ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த விலாக் வந்து எதை பற்றின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய ஒரு ஸ்பெஷலான டே, அதாவது என்னுடைய பர்த்டே. லாஸ்ட் வீக் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னுடைய பர்த்டே முடிஞ்சுது. ஸோ அந்த அன்னைக்கும் அண்ட் பர்த்டேக்கு முன்னாடி நாளும் நான் எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணேன் அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து பர்த்டேக்கு முன்னாடி நாள். ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறம் ஈவினிங் எல்லாம் டின்னர்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கேரிஃபோர் வந்து போயிருந்தோம் ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு. இந்த வீக்குக்கு முன்னாடியே வந்து நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். பட் எல்லாருக்குமே கொஞ்சம் கோல்டு, ஃபீவர் அப்படி இருந்ததுனால ட்ரெஸ் எடுக்கவே முடியல. முன்னாடி நாள் தான், பர்த்டேக்கு முன்னாடி நாள் தான் எடுக்க முடிஞ்சுது. மோஸ்ட்லி எனக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா டாப்ஸ் எதுவும் பெருசாக செட் ஆகாது. ஏன் அப்படின்னா இவங்கெல்லாம் கொஞ்சம் டாப் ரொம்ப லென்த்தாக போடுற மாதிரி இருக்கும். நம்ம நார்மல் போடுற டிஷர்ட்ஸை வந்து நிறைய ஷாப்ஸ்லேருந்து நானும் பார்ப்பேன். பட் எதுவுமே செட் ஆகாது. இங்கே கேரிஃபோரில் மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும். அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய ட்ரெஸ் செலக்ட் பண்ணுவேன். கடைசியாக நம்ம வியர் பண்ணி பார்க்கும்போது எனக்கு 1 or 2 ட்ரெஸ் மட்டும்தான் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால எல்லாமே வந்து லாங் ஸ்லீவ் டிஷர்ட்ஸ் மட்டும்தான் இருந்தது. அண்ட் ஜாக்கெட்ஸ், ஓவர் கோட்ஸ் இது மாதிரியே தான் இருந்துச்சு. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 to 6 ட்ரெஸ் வந்து நான் செலக்ட் பண்ணி வச்சுருந்தேன். வியர் பண்ணால் ஏதோ 1, 2வது நம்ம எடுத்துடலாம் அப்படிங்கிறனால கரெக்டாக நாங்கள் ட்ரெஸ் எடுக்க போகும்போது எங்கள் ஃப்ரெண்டு அவங்களும் வந்து என்னுடைய பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக அவங்களும் வந்திருந்தாங்க. சரி நீங்களே வந்துட்டீங்க, ஸோ வியர் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை எடுத்துக்கங்க அப்படின்னாங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா நான் 2 ட்ரெஸ்ஸும் ஒரு ஓவர் கோட்டும் எடுத்திருந்தேன். நாங்கள் பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு கிளம்போது 9:30க்கு பக்கமாக ஆயிடுச்சு. பாப்பாவும் தம்பிக்கும் நான் டின்னர் கொடுத்து தான் கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஸோ அவங்க 2 பேரும் காரில் வரும்போதே வந்து ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்து 2 பேருமே நல்லா தூங்கிட்டாங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து சர்ப்ரைஸாக எனக்கு வந்து ஸ்மார்ட் வாட்ச் வந்து வாங்கிட்டு வந்திருந்தார். இப்போ தான் நமக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கணும் அப்படின்னா, கிஃப்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்மளை விட குட்டீஸுங்க தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அதை ஓப்பன் பண்ணி அது என்ன இருக்குன்னு பார்க்கணுன்னு ஆர்வமாக இருக்காங்க. அண்ட் பாப்பாவுக்கு வந்து ஸ்மார்ட் வாட்ச் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குது இப்போ ரீசெண்ட் டைமில். பட் இப்போ அவங்களுக்கு அதை யூஸ் பண்ண தெரியாது, அவங்களுக்கு அதனுடைய பர்பஸ் என்னன்னு தெரியாது அப்படிங்கிறனால வேண்டாம் அப்படின்னு வச்சுருக்கேன். பட் அவங்களுக்கு இப்போ எனக்கு ஸ்மார்ட் வாட்ச் வாங்கி கொடுத்ததுனால ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அதை ஓப்பன் பண்ணி அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணுன்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. தம்பியுமே விளையாட்டுக்கு அக்கா இருந்தானா தம்பியும் அது என்னென்னு பார்த்துட்டு இருப்பான். பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் வந்து வாட்ச் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. டயல் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. என்னுடைய கைக்கு வந்து எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு இந்த வாட்ச்சு. நான் கூட கட்டி பார்க்கல, பாப்பா தான் வந்து அம்மா நீங்கள் கண்டிப்பாக கட்டி பார்க்கணும் அப்படின்ட்டு எனக்கு ஃபுல்லாக போட்டு விட்டதுலேருந்து எல்லாமே வந்து பாப்பா தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் இப்போ வந்து இந்த வாட்சை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் வந்து தம்பி என்னுடைய ஃபோனை வந்து கீழே போட்டு ஃபுல்லாக உடச்சிட்டாரு. ஸோ வந்து புதுசாக வந்து ஃபோன் வாங்கணும். அதனால் வந்து நான் வாட்ச் வந்து வாங்கி தருவாங்க அப்படின்னு வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. நான் ஜஸ்ட் வந்து எனக்கு குக்கிங் ஒர்க்லாம் இருந்துச்சு. ஸோ ஹஸ்பண்ட் தான் என்னுடைய ஃப்யூச்சர்ஸ்லாம் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாமே செக் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா நான் ட்ரைபாட் வித் ரிங் லைட்டோட வாங்கியிருந்தேன். முன்னாடியே நான் ஒரு ட்ரைபாட் வச்சுருந்தேன். பட் நான் அதை இந்தியா எடுத்துகிட்டு போகும்போது எனக்கு ட்ராவலிங் அப்போ உடஞ்சிருச்சு. ஸோ அதனால் நான் இந்தியாவிலேருந்து ரிட்டன் வரப்போ அதை எடுத்துகிட்டு வரவே இல்லை. இங்கே வந்ததுக்கப்புறம் இப்போ நான் ரீசெண்டாக வந்து வீடியோஸ் எல்லாமே ரெகுலராக போடுறதுனால எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு நானே தான் எடுக்கணும். ஸோ அதனால் எனக்கு வந்து ட்ரைபாட் இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்ட்டு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தேன். ஒரு 2-3 டேஸ் பிஃபோர் தான் வாங்கியிருந்தேன். பட் நான் அதை வந்து செட் பண்ணவே இல்லை. இன்றைக்கி வந்து நம்ம எப்படி கண்டினியூஸாக வீடியோ எடுப்போம், அதை செட் பண்ணி வைக்கலாம் அப்படின்ட்டு அதையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா செட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். எனக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த ரிங் லைட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ண தெரியல. அப்புறம் அது கொஞ்சம் மெதுவாக வந்து எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஃப்ரைடே அப்படின்னாவே எனக்கும் பாப்பாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் ஹிந்தி கிளாஸ் இருக்கும். 2 பேருமே வந்து ஹிந்தி கற்றுட்ருக்கோம். அதுலேயே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் டைம் எல்லாமே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் லஞ்ச் சமைக்கிறதுக்கு ஒரு 1 hour 1/2 hour தான் டைம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே தம்பிக்கு தூக்கம் வந்துடும் அப்படிங்கிறனால சிம்பிளாக சாப்பாடும் பருப்பு குழம்பு மட்டும்தான் வச்சுருந்தேன். தம்பியை வந்து சாப்பிட வச்சு தூங்க வச்சுட்டு க்ளீனிங் ஒர்க் எல்லாமே பார்த்துடலாம் அப்படிங்கிறதுக்காக இருக்கிற வெசல்ஸ் எல்லாமே கழுவ வேண்டியது எல்லாமே எடுத்து வச்சு வெசல் எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஹேண்டில் தான் வாஷ் பண்ணணும். இதுக்காக வந்து வெசல் க்ளீனர்லாம் இங்கே கிடையாது. எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இன்றைக்கி ஃப்ரைடே அப்படிங்கிறனால ஹஸ்பண்ட் மார்னிங்கே வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாரு. அது எல்லாமே வந்து 1 by 1 எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து ஸ்டவ் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து டெய்லியும் வந்து ஸ்டவ்லாம் க்ளீன் பண்ண மாட்டேன். வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் மட்டும்தான். அதாவது ரொம்பவும் வந்து அழுக்கு பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி பட்சத்தில் மட்டும்தான் வந்து ஸ்டவ் க்ளீன் பண்ணுவேன். ஏன்னா இன்றைக்கி வந்து சாமி கும்பிடலாம் அப்படிங்கிறனால கொஞ்சம் அடுப்பெலாம் வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு
பாப்பாவுக்கும் தம்பிக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈவினிங் டைம் கொடுக்கறதுக்காக சத்து மாவு கஞ்சி வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். நான் இந்த சத்து மாவு வந்து இந்தியாவிலேருந்து வரப்போ எடுத்துகிட்டு வந்தேன். 18 வகையான தானியங்கள்லாம் கிடைக்கும்ல, அது எல்லாத்தையுமே வாங்கி அது ஃபுல் பேக்கடாக இருக்கும். நம்ம நேரில் பார்த்து அது கொஞ்சம் வெயிலில் காய வச்சு அரைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாவு சத்து மாவு வாங்கி ஒரு 1 or 2 kg வந்து இந்தியாவிலேருந்து எப்போ வரப்போவும் எடுத்துகிட்டு வந்துடுவேன். ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா சத்து மாவு இல்லைன்னா ராகி இல்லைன்னா உளுந்துங்களி இது மாதிரி ஏதோ ஒன்று வந்து அவங்களுக்கு ஈவினிங் நான் ஸ்நாக்ஸில் கொடுத்துருவேன். முடிச்சுட்டு இன்றைக்கி நம்ம பர்த்டேஸு சாமி கும்பிட்லாம் ஃப்ரைடே அப்படிங்கிறனால தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு வந்துட்டு சாமி கும்பிட்றக்கு எல்லாமே சாமி இதெல்லாமே முன்னாடி நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் குளிக்க போயிருந்தேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஒரு 5 minutes வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் குட்டீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே ஃப்ரெண்டு அவங்க வீட்டில் தான் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி நைட் டின்னருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான்வெஜ் தான் சமைக்கிறோம். பெருசாக நாங்கள் யாரையும் இன்வைட் பண்ணல. எங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து 2 ஃபேமிலி இருக்காங்க. அவங்க மட்டும்தான். எப்போவுமே வந்து நம்ம பர்த்டேக்கு நம்மளே சமைச்சு சாப்பிட்றது அப்படிங்கிறது கொஞ்சம் போரிங்கான விஷயந்தான். அதனால் இன்றைக்கி என் ஃப்ரெண்ட் அவங்க வந்து நாங்கள் சமைக்கிறோம், நீங்கள் வந்து சமைக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க தான் எல்லா குக்கிங் ஒர்க்கும் இது பண்ணாங்க. கட்டிங் ஒர்க் எல்லாமே வந்து அவங்களே இது பண்ணிட்டாங்க. எங்ககிட்ட எந்த ஒர்க்குமே வந்து இன்றைக்கி செய்யவே விடல. ஃப்ரெண்ட் அவங்க மட்டும் கொஞ்சம் ப்ரான் இருந்துச்சு, அதை ஃப்ரை மட்டும்தான் நாங்கள் போட்டிருந்தோம். மீதி எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாத்துக்கறி, அதுக்கு சைடிஷ் அதுக்கு வந்து சப்பாத்தி வந்து நாங்கள் எதுவும் வெளியில் தான் ஆர்டர் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் வந்து சிக்கன் பிரியாணி, நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு கொஞ்சம் இது சேராதவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா குஸ்கா மாதிரி செஞ்சுருந்தோம். அதுக்கப்புறம் என்னங்க கேக் கட் பண்ணுறது தான். ஸோ பர்த்டே அப்படின்னாவே கேக் கட்டிங் இல்லாமல் முடியாது. குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து இந்த ஒரு மொமெண்ட் வந்து ரொம்பவும் என்ஜாய் பண்ணுறாங்க. கேக்கை எப்போ கட் பண்ணுறது அப்படிங்கிறதுல வந்து ரொம்பவும் ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. தம்பிக்கும் இப்போ கொஞ்சம் விவரம் தெரியறதுனால அவருக்கும் இது வந்து ரொம்பவும் பிடிச்சிருக்கு. அதுலேயும் இந்த ஸ்பார்க் கேண்டில் இருந்துச்சு. ஸோ அதை பற்ற வைக்கும்போது அவர் ரொம்பவும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தார். எனக்கு என்ன ஒரு பர்சனலாக ஃபீல் ஆச்சுன்னா, இந்த ஸ்பார்க் கேண்டில்லேருந்து வர ஸ்பார்க் எல்லாமே வந்து இந்த கேக் மேலேயே ஃபுல்லாக விழுந்து ஃபுல்லாகவே அங்கங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா பிளாக் டாட்டாக இருந்துச்சு. என்னுடைய பர்த்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்படி தான் வந்து முடிஞ்சுது. ஸோ நீங்கள் உங்கள் பர்த்டேவை வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டாட்டா பாய்.